இதோட கீ பார்த்தீங்களா திண்டுக்கல்ல பாரம்பரியமான பூட்டு இது ஓகேங்களா. இது பார்த்தோன்னே கீயை பார்த்தீங்களா ஒரு பாருங்க உங்களுக்கு அது உறிஞ்சாது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆமாம் ஒட்டவே தண்ணி ஒட்டவே இல்லை, தண்ணியே உங்களுக்கு ஒட்டாதுன்னு வச்சுக்கோங்களேன். மெயின் டோர் பார்த்தீங்களா இது பழைய தேக்கு. இதோட இயர்ஸ் பார்த்தீங்களா ஆல்மோஸ்ட் ஒரு 10 years ஓல்டு ஓகேங்களா. கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக வேலை செஞ்சோம்னாலும் நமக்கு இதோட அவுட்புட்டு வந்து நேச்சுரலாக கிடைக்கும். இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஹேண்ட்மேடு டைல் தான். இது உங்களுக்கு அந்த ஃபினிஷிங் நல்லா இருக்கும். உங்களுக்கு பசுமை விவசாய யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ நான் என்னோடய நேம் பார்த்தீங்கன்னா லோகநாதன். இப்போ நாங்கள் சேலம் interlocking கன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லிட்டு நாங்கள் ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறோம். பிரிக்ஸ் அப்ளை பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். தென் பார்த்தீங்கன்னா ஃபுல் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். சேலம், ஈரோடு, நாமக்கல், தருமபுரி டிஸ்ட்ரிக்டில் நான் ஃபுல் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். இப்போ ஆல்மோர் கன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் ரன்னிங் கன்ஸ்ட்ரக்ஷன் சொல்கிறேன். கோயம்புத்தூர், தருமபுரி, அரூர், நரிப்பள்ளிங்கிற 3 இடத்துல நம்ம இந்த சைட் போயிட்டு இருக்குது. கோயிங் ப்ராசஸ் போயிட்டுருக்கு. இந்த ஹவுஸ் பார்த்தீங்கன்னா நம்ம திண்டுக்கல் ஏரியாவில் நடந்துகிட்டு இருக்குது. வடமதுரைங்கிற ஏரியாவில் போயிட்டு இருக்குது. வாங்க இந்த எப்படி நாங்கள் இதை பற்றி நாங்கள் பண்ணியிருக்கிறோம், எப்படி இந்த வீடு நாங்கள் கட்டியிருக்கிறோம், எந்த மாதிரி ரேட்டில் பண்ணி கொடுத்துருக்குறோங்கிறது உங்களுக்கு ஃபுல் விவரமாக உங்களுக்கு இதை பற்றி நான் சொல்கிறேன். நம்ம உள்ளே பூந்து பார்க்கலாம். இதோட கீ பார்த்தீங்கன்னா திண்டுக்கல்ல பாரம்பரியமான பூட்டு இது ஓகேங்களா. இது பார்த்தோன்னே கீயை பார்த்தீங்கன்னா ஒரு அரை அடிக்கு பக்கமாக வரும் ஓகேங்களா. இப்போ நம்ம இது உள்ளே போது பார்க்கலாம். இதோட மெயின் டோர் பார்த்தீங்கன்னா இது பழைய தேக்கு. இதோட இயர்ஸ் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 10 years ஓல்டு ஓகேங்களா. இது ஒரு ரீபப்ளிஷ்டு விண்டோ. இது பார்த்தீங்கன்னா ரொம்ப பாரம்பரியமானது. இதோட கீ தான் இந்த கீ ஓகேங்களா. ஓப்பன் பண்ணி உள்ளே பார்க்கலாம். ஓகே ஆமாம் அது ஃபுல்லாகவே பிரிக் ஒர்க் ஃபுல்லாகவே நம்மளோடது. இந்த டிசைன் என்னன்னா நம்ம வீட்டோட ஹவுஸ் ஓனரே அலோவ் பண்ணிட்டாங்க. நம்ம ஃபுல்லாக அதுக்கு கைட் பண்ணணும். எந்தெந்த மாதிரி ஒர்க் பண்ணலாம் எந்த மாதிரிங்கிறத நம்ம வந்து ஃபுல்லாகவே கைட் பண்ணணும். ஒர்க் பார்த்தீங்களா டைமிங் ரொம்ப டைமிங் எடுத்துச்சு. ஏன்னா அது ஒரு கோர்ட்டியார்ட் டிசைனுங்கும் போது ஒவ்வொரு ஒர்க் பார்த்தீங்கன்னா யூனிக்காக தான் பண்ணணும். நம்ம இதுக்கு தகுந்த மாதிரி ரொம்ப அவசரப்பட்டுலாம் செய்யக்கூடாது. நார்மல் கன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தீங்களா குயிக்காக முடிக்கலாம். கோர்ட்டியார்டு நடுமுற்றம் வீடெலாம் பார்த்தோம்னா நம்ம இது வந்து பார்த்தோம்னா பொறுமையாக தான் செய்யணும். ஸோ கன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தீங்கன்னா நார்மல் கன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தீங்கன்னா ஒரு 7 to 8 months ஆகும். நார்மல் ஹவுஸ் பண்ணுறதுக்கு. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நடுமுற்றம், ஓடிஎஸ் இது மாதிரி கோர்ட்யார்டு இந்த மாதிரி டிசைன் வைஸாக கேட்டாங்களா 1 year ஆகும். ஏன்னா ஒர்க் அவ்வளோ இருக்கும். இதில் இது பார்த்தீங்களா தூண் வைக்கிறது, உள்ளே பார்த்தீங்கன்னா அந்த கடப்பா ஸ்லாப்பில் வெட்டுறது, மேலே வந்து டபுள் ஓடு போடுறது, இந்த மாதிரி உங்களுக்கு நிறையா ஒர்க்கு இதில் செய்கிற மாதிரி இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா இதில் டைமிங் ரொம்ப அதிகமாக எடுக்கும். கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக வேலை செஞ்சோம்னாலும் நமக்கு இதோட அவுட்புட்டு வந்து நேச்சுரலாக கிடைக்கும். சார் மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா 8 inch 6 inch 2 சைஸ் இருக்குது ஓகேங்களா. 8 inch பார்த்தீங்கன்னா அவுட்டர் கூட மோஸ்ட்டாக யூஸ் பண்ணுவாங்க. பார்ட்டிஷன் ஒர்க்லாம் 6 inch தான் மோஸ்ட்டாக யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் ஃபுல்லாகவே 8 inch யூஸ் பண்ணுறது பெட்டர். ஏன்னா இந்த கன்ஸ்ட்ரக்ஷனை ஃபுல்லாகவே எல்லாமே 8 inch தான் நாங்கள் மோஸ்ட்டாக நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கோம். ஏன்னா அதுக்காக தான் இந்த லோடு வந்து அவ்வளோ ஹெவியாக எடுத்துக்கும். 6 inchலாம் போட்டோம்னா லோடு கொஞ்சம் கம்மியாக இருக்கும், கொஞ்சம் ஒர்க்கு அதிகமாக செய்கிற மாதிரி இருக்கும். இது பார்த்தீங்கன்னா டைலு. இது பார்த்தீங்கன்னா ஆத்தங்குடி டைல்னு சொல்லுவாங்க. இதுவும் டைல் தான் வந்து சாய்ஸ் பண்ணார். இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஹேண்ட்மேடு டைல் தான். இது உங்களுக்கு அந்த ஃபினிஷிங் நல்லா இருக்கும். உங்களுக்கு இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா வாட்டர் வந்து ஸ்ப்ரே பண்ணிட்டு இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஆசிட் டைலில் டெரக்கோட்டான்னு இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி இந்த கல் என்ன இதுக்கு இருக்கோ அது மாதிரி பெயிண்ட் பண்ணி உங்களுக்கு அந்த சேம் கல் கலருக்கு உங்களுக்கு இந்த நேச்சுரல் வந்துடும். ஸோ லைஃப்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு 50 years மேலே உங்களுக்கு லைஃப் வரும். இதில் என்ன பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்துக்கிறது பொறுத்து தான், இதை நம்ம பராமரிக்கிறத பொறுத்து இருக்குது. வாட்டர் லீக்கேஜ், பாத்ரூமில் வாட்டர் லீக்கேஜ் இது மாதிரி இருந்துச்சுன்னா போய் நம்ம உடனே பார்க்கணும். மற்றபடி பெரிய இஷ்யூவாக அது எதுவுமே இல்லை. கொஞ்சம் அவுட்டர்லாம் பார்த்தீங்கன்னா 5 years டைம் பெயிண்ட் அடிக்கிறது பெட்டராக தான் இருக்கும். இந்த பெட்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா 10x10. இதில் பார்த்தீங்கன்னா கீழே ஆத்தங்குடி டைல் வந்து பெட்ரூம் யூஸ் பண்ணியிருக்கு. மேலே பார்த்தீங்கன்னா ஏசி பாயிண்ட்டு அதுக்குள்ளேயே எங்களோட வச்சுருக்காங்க.
பேக் சைட் பார்த்தீங்கன்னா நமக்கு கபோர்ட் செட்டிங்ஸ் இருக்குங்க. அட்டாச்சு பாத்ரூம்லேயே வந்துடும் உங்களுக்கு. பாத்ரூமில் மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 7 ஃபீட்டுக்கு வந்து டைல் ஒட்டுறது பெட்டர். ஏன்னா மட் பிளாக்குங்கும் போது கொஞ்சம் பார்த்துக்கணும். மற்றபடி ஒன்றும் உங்களுக்கு இஷ்யூ இருக்காது. ஆனால் டைல் ஒட்டும்போது கொஞ்சம் கவனமாக கேப் இல்லாமல் கொஞ்சம் நீட்டாக ஒட்டினா பெட்டராக இருக்கும். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5x10 சம்திங் இருக்கும் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா ஓப்பன் கிச்சனு. இது வந்து ஓப்பனாக தான் இருக்கும் உங்களுக்கு. இதிலே பார்த்தீங்கன்னா சிம்னி அட்டாச்சாக வந்துடும். இதுவும் பார்த்தீங்கன்னா 7 ஃபீட்டுக்கு வந்து டைல் ஒர்க் வந்து பண்ணுறது பெட்டர். ஏன்னா நம்ம சமையல் பண்ணும்போது அதோட இதெல்லாம் வேஸ்ட்லாம் அது மாதிரி தெரியும். க்ளீன் பண்ணுறது ரொம்ப இதாக இருக்கும். டைல் ஒட்டுறது மோஸ்ட் இம்பார்ட்டண்டாக இருக்கும். நல்லா இருக்கும் உங்களுக்கு. சார் நீங்கள் மினிமம் எந்த ஸ்கொயர் ஃபீட் பண்ணி தரீங்க, மேக்ஸிமம் எந்த ஸ்கொயர் ஃபீட் பண்ணி தரீங்க சார்? சார் நம்ம பார்த்தீங்கன்னா சேலம் டிஸ்ட்ரிக்ட் சரௌண்டிங் அவுட்டரில் தருமபுரி, ஈரோடு பக்கம் பார்த்தீங்கன்னா நாமக்கல், கோயம்புத்தூர் இந்த மாதிரி பக்கமாக இருக்கிற டிஸ்ட்ரிக்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கு 1000 ஸ்கொயர் ஃபீட்டு 1200 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து பண்ணுறோம் சார் மினிமம். அதான் ஸ்டார்டிங்கு. அது கீழே வந்தோம்னா நம்ம பண்ண முடியாது சார். ஏன்னா லாங் இருக்குது, தூரத்துக்கு தகுந்த மாதிரி தான் சார் ஒர்க் பண்ணுறோம். மினிமம் எவ்வளோ ஏரியா இருந்தாலும் நம்ம ஃபுல் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுக்கலாம் சார். இப்போது ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி இருக்குது சார். நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக பிரிக் சப்ளை பண்ணி கொடுத்துருக்கோம் சார். பிரிக்கு வந்து எங்கே வேணால் தமிழ்நாட்டில் எந்த சரௌண்டிங் எங்கே கட்டாலுமே நம்ம வந்து பிரிக் சப்ளை கொடுத்துடலாம். லேபர் கான்ட்ராக்டும் நான் சொன்ன டிஸ்ட்ரிக்ட் சரௌண்டிங் இருந்தால் நம்ம அதையும் பண்ணி கொடுத்துருவோம் சார். ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு ஒரு ரேட் இருக்குங்க சார். அதாவது ஆர்கிடெக்ட் டிசைனுக்கு ஒரு ரேட் இருக்குங்க சார். கோர்ட்யார்டு ஓடிஎஸ் டிசைனுக்கு தகுந்த மாதிரி ரேட் இருக்குது சார். ஓகேங்களா. அதில் எக்கனாமிக்காக பண்ணலாம், லோ பட்ஜெட்டில் பண்ணலாங்கிறது கொஞ்சம் நாட் பாசிபிள் தான் சார். ஓகேங்களா. இப்போ நார்மல் கன்ஸ்ட்ரக்ஷனாக பண்ணால் கொஞ்சம் எக்கனாமிக்காக பண்ணலாம் சார். இந்த மாதிரி ஓடிஎஸ் வச்சு பண்ணணும், கோர்ட்யார்டு நடுமுற்றோம் அப்படிங்கும்போது கொஞ்சம் எக்ஸ்பென்ஸ் ஆகும் சார். நார்மல் கன்ஸ்ட்ரக்ஷனோட கொஞ்சம் எக்ஸ்பென்ஸ் இருக்கும். அதுக்கு தகுந்த ரேட்டு மாறும் சார். ஸோ இப்போ நம்ம இந்த பார்க்குறீங்களா இந்த வீடு, இதே கன்ஸ்ட்ரக்ஷன் இதே மாதிரி மாடலில் எனக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுக்குறோம். நீங்கள் எவ்வளோ சார் சார்ஜ் பண்ணுறீங்க? சார் இதே மாதிரியே உங்களுக்கு வேணும் அப்படின்னு பார்த்தீங்களா சார், இது வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ரேட் கொஞ்சம் ஹெவியாக தான் சார் இருக்கும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு பிளான் சார். அப்படி இல்லைன்னா நம்மக்கிட்டே பிளான் இருக்காங்க, ஆர்கிடெக்ட் இருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு டிசைன் கொடுத்துருவோம். அந்த டிசைனில் என்னென்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணுறோம், என்னென்ன கிரானைட் யூஸ் பண்ணுறோம், என்னென்ன தூண் யூஸ் பண்ணுறோம், இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வுட்டு. ஓகேங்களா. இதே மெயின் என்ட்ரன்ஸில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா கல். ஒவ்வொருக்கும் ஒரு ரேட் இருக்குது. வுட்டு பார்த்தீங்கன்னா மினிமம் பார்த்தீங்கன்னா இது வந்து 12,000 வரும். ஓகேங்களா. அதுவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கல்லில் இருக்கிறது ஸ்டார்டிங்கே ஒரு 18,000 சம்திங் வரும். ஒவ்வொன்றுக்கும் ஒரு ரேட் இருக்குது சார். இதெல்லாம் பார்த்து நான் கொட்டேஷன் எடுத்து எஸ்டிமேஷன் எடுத்தால் தான் எங்களுக்கு ரேட்டு சொல்ல முடியும் சார். ஒரு தோராயமாக சொல்ல போனால் ஒரு 2400 சம்திங் வந்துடும் சார். கோர்ட்யார்டு இந்த மாதிரி நடுமுற்றம் வீடு வச்சு தான் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா ஸ்டார்டிங்கே வந்து 2400 சம்திங் வந்துடும் சார். எதுக்காக சொல்கிறோம்னா உள்ளே பார்த்தீங்கன்னா ஆற்றக்கூடிய டைல் இருக்குது, அதுவும் உங்களுக்கு எக்ஸ்பென்ஸ் தான். ஓகேங்களா. மற்ற ஒர்க் எல்லாமே பார்த்தீங்கன்னா யூனிக்காக பண்ணும்போது அதோட ரேட் அனலைஸ் பண்ணி தான் சார் வந்து அதோட ரேட்டே நாங்கள் கன்ஃபார்ம் பண்ண முடியும். நீங்கள் ஒரு கேட்குறீங்க அப்படின்னா நம்ம எடுத்த உடனே ரேட்லாம் சொல்ல முடியாது சார். ஏன்னா ஃபஸ்ட்டு பார்த்தீங்களா கன்ஸ்ட்ரக்ஷன் பொறுத்த வரைக்கும் பிளான் வேணும், எஸ்டிமேஷன் வேணும், அதாவது ஸ்ட்ரக்சரல் இதெல்லாம் வேணும். இதெல்லாம் இருந்தால் தான் சார் ஒர்க் பண்ண முடியும். எடுத்த உடனே நமக்கு வந்து என்ன பண்ண முடியும், என்ன ரேட் செய்ய முடியும் அப்படின்னு கேட்டாலாம் யாராலையும் சொல்ல முடியாது. சப்போஸ் என்னால் அந்த மாதிரி ரேட்டு சொல்ல முடியாது சார். ஓகேங்களா. ஒரு தோராய மதிப்பீடு சொல்லலாம். அது பிளான் கொடுத்தோம், அதுக்கு என்ன ஆகும், என்ன பட்ஜெட் ஆகும் ஃபஸ்ட் நாங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணிடுவோம். அதுக்கு ஓகே இல்லை எனக்கு கிரானைட் வேண்டாம், ஆற்றங்குடி வேண்டாம், நார்மல் ஃப்ளோரிங்கே போடுங்க, அதுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு மாறும் சார். இதெல்லாம் சொன்னால் தான் கிளைண்ட்லாம் எக்ஸ்பிளைன் இது வந்து எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும்பா, இது போதும் அப்படின்னா அதுக்கு என்ன ரேட் அஃபோர்ட் பண்ண முடியுங்கிறத நாங்கள் கோட் பண்ணி இந்த பட்ஜெட்குள்ளே அதை முடிக்கலாம் சார் அப்படிங்கிறத நாங்கள் சொல்லுவோம். அப்போ தான் சார் ஒரு ரேட்டு நாங்கள் வந்து ஃபைனல் பண்ண முடியும். சார் இது தவிர உங்ககிட்ட வேறு என்னென்ன சர்வீஸ் இருக்குது சார்? சார் நம்மக்கிட்ட பார்த்தீங்களா பிளான் இன்ஜினியர்ஸ் இருக்காங்க, ஆர்கிடெக்ட்ஸ் இருக்காங்க, ஸ்ட்ரக்சரல் தனியாக இருக்காங்க, பிரிக் சப்ளை நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம், கன்ஸ்ட்ரக்ஷன் சப்ளை கன்ஸ்ட்ரக்ஷன் டீம் தனியாக இருக்காங்க, ஃபுல் கன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கிறாங்க, லேபர் கான்ட்ராக்டர் இருக்காங்க. இதெல்லாமே நம்ம சைட்லேருந்து ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ஒரு கிளைண்ட் எந்த மாதிரி வராங்க, அவங்களுக்கு என்னென்ன கேட்குறாங்க அதுக்கு தகுந்த மாதிரி நான் பண்ணி கொடுக்குறேன். சப்போஸ் வந்து நமக்கு ராமேஸ்வரத்துலேருந்து வராங்க, கன்னியாகுமரி திருநெல்வேலி சைட்லேருந்தாலும் நமக்கு என்கொயரிஸ் நிறையா வருது சார். இப்போ அந்த மாதிரி இருக்கிற ஏரியாவில் நாங்கள் போய் அங்கே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண முடியாது சார். இப்போ எப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரிக் சப்ளை பண்ணிடுவோம், லேபரும் உங்களுக்கு கொடுத்துருவோம். அங்கே வந்து எங்கள் லேபர் தங்கி உங்களுக்கு ஒர்க் பண்ணி கொடுத்துருவாங்க. அந்த ரேட்டு அதுக்கு தகுந்த மாதிரி டிஸ்ட்ரிக்ட் தகுந்த மாதிரி ரேட் இருக்குது. சென்னை வரைக்கும் நான் பண்ணி கொடுத்துருக்கேன் சார். சென்னை இப்போ பார்த்தீங்கன்னா திருவாரூரில் ஒரு ஒர்க் போயிட்டு இருக்குது சார், திருச்சியில் போயிட்டு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா திருச்செந்தூரில் ஒரு ஒர்க் போயிட்டு இருக்குது.
நெக்ஸ்ட்டு சேலத்தில் ஒரு ஒர்க் போயிட்டு இருக்குது, கோயம்புத்தூர் ஒர்க் போயிட்டு இருக்குது, தருமபுரி இது மாதிரி நிறைய ஒர்க் போயிட்டு இருக்குது சார். ஓகே, ஃபுல் கன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தோன்னா சேலம் சரௌண்டி கோயம்புத்தூர் இது மட்டும் தான் சார் நாங்கள் பார்க்குறோம். ஏன்னா லாங்காக இருக்கும்போது நம்ம டிஸ்டன்ஸை அதிகமாக மேக் பண்ண முடியாது. முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் ஏரியா கிட்டக்கிற ஏரியாவே பார்த்து நான் ஃபுல் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுக்குறேன். இப்போ சேலம் கோயம்புத்தூர் அங்கே தான் பண்ணி கொடுக்குறீங்க. இப்போ சென்னையில் இந்த மாதிரி ஒரு ஈஸியாக ரோட்டில் தேவைப்படுறவங்க நீங்கள் பண்ணி கொடுப்பீங்களா சார்? மினிமம் ஏரியா இருக்குது சார், தாராளமாக நாங்கள் பண்ணி கொடுப்போம். மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 3000 to ஒரு 4000 ஸ்கொயர் ஃபீட் 5000 ஸ்கொயர் ஃபீட் சம்திங்லாம் வந்து தாராளமாக நாங்கள் பண்ணி கொடுப்போம் சார். ரொம்ப ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட்டு 1200 ஸ்கொயர் ஃபீட்டு சம்திங்லாம் வந்தாங்களா அவ்வளோ தூரம் வந்து லாங்காக வந்து ஒர்க் பண்ண முடியாது சார். ஏன்னா எக்ஸ்பென்ஸ் அதிகமாகும், அங்கே வரப்போகிற செலவெல்லாம் இருக்குது. நாங்கள் அதை கொண்டு போய் ஸ்கொயர் ஃபீட்டில் இன்க்ளூட் பண்ணாங்களா அதோட ரேட் அவங்களுக்கு ரொம்ப அதிகமாகும். இப்போ எங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 3000 to 4000 ஸ்கொயர் ஃபீட் சம்திங் வந்தாங்களா எங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும், வந்து நாங்கள் ஒர்க் பண்ணுறதுக்கு இருந்து நாங்கள் செஞ்சு கொடுக்குறதுக்கு எல்லாத்தையும் கரெக்டாக இருக்கும். அதுவே ஒரு 2 பில்டிங் 3 பில்டிங் சேர்ந்து கூட இப்போ அந்த மாதிரி பண்ணுறோம் சார். கரூர்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிளைண்ட் பார்த்தீங்கன்னா ஒரே டைமில் சேர்ந்து பண்ணும்போது அந்த மாதிரி இந்த சாய்ஸ் பண்ணாங்களா கூட ஒரே டைமில் வந்து கூட அப்படியே ஒர்க் பண்ணலாம் சார். இது பார்த்தீங்கன்னா பேக் என்ட்ரன்ஸ் மாதிரி தெரியுது. இது பூசல் நடக்காமல் இருக்குது. இது மழை காலத்தில் ஏதாவது பாதிப்பு மாதிரி இருக்குமா? இல்லை சார், இது பார்த்தீங்கன்னா இதோட பேட்டர்ன் டிசைனே அப்படி தான். ஓகேங்களா, அது வந்து நேச்சுரலாகவே விட்டுருக்கோம். இது வந்து பைண்டிங் ஒர்க்குன்னு சொல்லுவோம். இது பார்த்தீங்கன்னா நேச்சுரலாகவே அந்த கல் என்ன கலர் இருக்குது அதே கலருக்கு பைண்டிங் பண்ணிடுவோம். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா வாட்டர் ப்ரூஃப் அப்ளை பண்ணிருக்குது. வாட்டர் ப்ரூஃப் அப்ளை பண்ணாலும் உங்களுக்கு இது வந்து தண்ணி உறிஞ்சாதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு எக்ஸாம்பிளுக்கு நமக்கு தண்ணி படுதுன்னு வச்சுக்கோங்களேன், பாருங்கள் உங்களுக்கு அது உறிஞ்சாது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆமாம் ஒட்டவே தண்ணி ஒட்டவே இல்லை, தண்ணியே உங்களுக்கு ஒட்டாதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்படியே உறிஞ்சு உங்களுக்கு உரியவே உரியாது. உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அது உங்களுக்கு ரீஃபில்ட் ஆயிரும், உங்களுக்கு வெளியே வந்துட்டுன்னு வச்சுக்கோங்களேன். தாராளமாக பார்த்தீங்கன்னா வாட்டர் ப்ரூஃப் படிச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல லைஃப் வரும். கம்பர்ஸ்டு பிரிக்குங்கிறதுனால டியூரேஷன் டைம் ரொம்ப அதிகமாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா லேட்ரைட் தான். நம்மளது மேனுஃபேக்சரிங் எல்லாம் பார்த்தீங்கன்னா கேரளாவில் வந்து மேனுஃபேக்சரிங் ஆகுது. நமக்கு வந்து ஹோம் யூனிட் பார்ட்னர் யூனிட்டுங்கிறதுனால லேட்ரைட்டில் ஆகிறதுனால உங்களுக்கு அந்த கல் குவாலிட்டி நல்லா இருக்கும். இப்போ நார்மலாக நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்களா நார்மல் க்ளே பண்ணுவாங்க, அதோட அதாவது கேரளாவில் வெட்டுக்கல் எடுக்கிறாங்க. அந்த வெட்டுக்கல்லேருந்து எடுக்கிற தோள்கள் வச்சு பண்ணுறதுனால உங்களுக்கு இது நல்லா குவாலிட்டியாக இருக்கும். வெயில் டைமில் பார்த்தீங்கன்னா உள்ளே அந்த கூலிங்னஸ் நல்லா ஜின்னஸ் ஓரளவுக்கு இருக்கும். தென் பார்த்தீங்களா மழை காலத்துலேயும் சரி உங்களுக்கு அந்த கூலிங்கு வெளியே இருக்கிற கூலிங்கு உள்ளே வந்து லைட்டாக ஹீட்டாக இருக்கிற வார்மாக இருக்கிற மாதிரி இருக்கும். அப்போ ஆப்போசிட் டைரெக்ஷன் மாதிரி இருக்கும். நல்லா ஒரு ஃபார்ம் ஹவுஸு 2வது பார்த்தீங்களா அந்த மாதிரி ஏரியாவுக்கு நிறையா இப்போ அதை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சார் இதில் ப்ளம்பிங் ஒர்க் எப்படி சார் பண்ணியிருக்கீங்க? சார் அவுட்டர் ப்ளம்பிங் பார்த்தீங்களா நார்மலாக ட்ரில் வச்சு தான் பண்ணியிருக்கு. ஓகேங்களா, அடிக்கிறது வர ட்ரில் வச்சு பண்ணால் உங்களுக்கு பிரிக்கு வந்து வேஸ்டேஜ் எதுவும் இருக்காது, உடையிறது அதிகமாக இருக்காது. அதனால் ட்ரில் பண்ணி வச்சுட்டு அதுக்கு மேலே ஸ்க்ரூ மாதிரி வச்சுட்டு நம்ம போகிறது நல்லா பெட்டரான ஐடியாவாக இருக்கும். தெரியாமல் பார்த்தீங்கன்னா நம்ம சுற்றி வச்சு அடிச்சிட்டோம்னா உங்களுக்கு பிரேக் ஆகிடும். அந்த இடத்துல மார்க் பண்ணிட்டு நம்ம ட்ரில் பண்ணி இதை வந்து ஏற்றுறது நல்லா ஒரு ஐடியாவாக இருக்கும். அப்போ ஜம்பிங் பண்ணால் உடையன்றீங்க கல்? நல்லா ஃபோர்ஸாக கரெக்டாக அடிக்கணும். ஏரியா மாற்றி அடிச்சிட்டோங்களா உங்களுக்கு சைடில் வந்து கிராக் வர்ற மாதிரி ஓடிடும். மற்றபடி உங்களுக்கு இது இருக்கா பெண்டிங் அடிக்கும்போது உங்களுக்கு ஈக்குவல் ஆகிரும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னா ஒரு இது பார்த்தீங்கன்னா மாற்றி அடிச்சிருக்காங்க, பார்த்தா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி உங்களுக்கு மூவ் சான்சஸ் இருக்குது. அந்த ஒர்க் செய்யும்போது மட்டும் கொஞ்சம் பார்த்துட்டு தானே ஆச்சு, அது நம்ம ரெடி பண்ணிக்கிறோம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதால் ஒன்று லீக்கேஜ் ஆகுது, அதால் ப்ராப்ளம்ஸாக இதாகாது. என்னென்னா வாட்டர் லீக்கேஜ் வராத மட்டும் நம்ம பார்த்துக்கணும். இப்போ சம்டைம் வந்து ஒரு இடத்துல பைப் உடஞ்சிருக்கு அப்படின்னா அந்த இடத்துல லீக்கேஜ் வந்துட்டு இருக்குன்னா அதை அப்பயே சரி பண்ணிடணும். மற்றபடி எந்த இஷ்யூ இருக்காது, அது சரி பண்ணிக்கணும். இல்லைனா பெயிண்ட் அடிக்கும்போது அதை வந்து கவர் பண்ணி அதில் ஒரே டைமில் வாட்டர் ஃபுல்லாகவே கவர் ஆகிற மாதிரி அடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு இதாக இருக்கும். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்க உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். நாங்கள் இந்த மாதிரி டிசைன் பண்ணிட்டு இந்த மாதிரி கட்டியிருக்கோம்னு பார்த்தா உங்களுக்கே தெரியும். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறோம். உங்களுக்கும் வீடு கட்டணும்னு ஆசைப்பட்டால் நமக்கு கூப்பிடுங்க. நம்ம இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் தான் மட் பிரிக்கு தான் இன்டர்லாக் பிரிக்கு தான் கட்டுறோங்கிறதுலாம் கிடையாது. ஆல் ஓவர் எல்லா கன்ஸ்ட்ரக்ஷனுமே நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். மட் பிளாக் பண்ணுறோம், சிமெண்ட் இன்டர்லாக் பண்ணிட்டுருக்கோம், நார்மல் பிரிக் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறோம், க்ளே பிரிக் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறோம், சாலிட் பிளாக் பண்ணுறோம். உங்களுக்கு எந்த மாதிரி ஒர்க் பண்ணாலும் நம்மக்கிட்ட எல்லாத்துக்குமே கன்ஸ்ட்ரக்ஷன் டீம் தனியாக ஒர்க் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். தென் பார்த்தீங்களா சென்னை, ஆல்மோஸ்ட் பார்த்தீங்களா கோயம்புத்தூர், தமிழ்நாடு ஃபுல்லாகவே சர்வீஸ் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி ரேட் இருக்குது, வேரியன்ட் இருக்குது. நம்மக்கிட்ட இன்ஜினியர்ஸ் இருக்காங்க, பிளான் இன்ஜினியர்ஸ், ஆர்கிடெக்ட்ஸு, எல்லா சர்வீஸுமே நம்மக்கிட்ட இருக்குது. நம்ம டீட்டெயில் வந்து டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறோம். நீங்கள் ஃபர்தராக மூவ் பண்ணி நமக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன எனி டவுட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம கொடுக்கலாம். தென் பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட சேலம் கன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லிட்டு
ஒரு வெப்சைட் இருக்குது. நீங்கள் சம்டைம் வந்து ஃபோன்ஸ் எடுக்கலாம், ரெஸ்பான்ஸ் பண்ணல அப்படின்ட்டு எதுவும் நீங்கள் நினச்சிக்க வேண்டாம். எங்கள் வெப்சைட்லேயே உங்களுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்குது. எங்கள் வெப்சைட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான தகவல் அனைத்தும் அதிலேயே கிடைக்கும். நன்றி, வணக்கம்.